சாய் சஞ்சய். இவர் சென்ட் ஜேம்ஸ் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 4th ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. இப்போ உங்களுக்காக யோகாசனத்தில் முத்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது செய்ய போகிறாரு. இந்த முத்ராஸ் என்ன பயன்கள் பார்த்தீங்கன்னா, சளி, மூக்கடைப்பு இதெல்லாமே உடனே ஒரு 90 செகண்டுக்குள்ளே உங்களால் சரி பண்ண முடியும் இந்த வெறும் முத்ராஸ் செய்யறதுனால. இது பேர் கோல்டு முத்திரன்னு சொல்கிறாங்க. எப்படி ஆரம்பிக்கணும் பாருங்கள். இப்போ குரு நமஸ்கார் பண்ணுறாரு. கையை பின்னாடி பேக் சைடு பிடிக்கணும். மாதா, பிதா, குரு, தெய்வம், குல தெய்வம். இப்போ தியானம் பண்ண போகிறாரு. தட் இஸ் மெடிடேஷன். கையை சின்முத்திரை வச்சுக்கிறாரு. மெதுவாக மூச்சு காற்று வெளியே விடணும், மூச்சு உள்ளே எடுக்கணும். இது மாதிரி தொடர்ந்து ஒரு 7 நிமிஷம் நீங்கள் பண்ணால் போதும். இது பேர் தியானம். உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணுறீங்க. இப்போது அவர் மெதுவாக கண்ணை திறந்து பார்க்குறாரு. இப்போ கோல்டு முத்ரா. இப்போது நம்மளோட கட்டை விரலால் மோதிர விரலை பிடிக்கணும். அதுக்கப்புறமா மெதுவாக பெரிய விரலை அந்த விரலோட அழுத்தணும். மற்ற 2 விரலும் நேராக இருக்கணும். அதே மாதிரி தான் இந்த கையை பிடிக்கணும். பாருங்கள், முதல்ல மோதிர விரல் 3 விரலை பெரிய கட்டை விரல் வச்சு பிடிச்சிட்டாரு. இது பேர் கோல்டு முத்ரா. இது மாதிரி ஒரு 90 செகண்ட் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துருந்தா போதும். உங்களோட மூக்கடைப்பு, இந்த சளி பிரச்சனை, உங்களோட சுவாச பிரச்சனை, வீசிங், இது போலதுக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.